மழை பை டபிள்யூ சாமர்செட் மாம். பகுதி 3. அவர் மழைக்குள் அடியெடுத்து வைத்தார். துறைமுகத்தின் வாசலில் மழை சரஞ்சரமாய் பெய்தது. எதிர்முனை கடற்கரை மங்கலானது. லாவா லாவா ஆடையில் 2-3 உள்ளூர்வாசிகள் பெரிய குடைகளை பிடித்து கொண்டு வந்தனர். அவர்கள் ஒயிலாக சாவகாசமாக நிமிர்ந்து நடந்தனர். அவரை கடந்தபோது அவருக்கு புரியாததொரு மொழியில் வணக்கம் சொன்னார்கள். அவர் திரும்பிய போது அது ஏறக்குறைய உணவு நேரம். அவர்களுடைய உணவு அந்த வியாபாரியின் அறையில் எடுத்து வைக்கப்பட்டிருந்தது. அது வசிப்பதற்காக வடிவமைக்கப்பட்ட ஓர் அறை அல்ல, கௌரவத்திற்கான அறை அது. அதில் துருப்பிடித்த வாசமும் சோகமான உணர்வும் இருந்தன. கரைகளில் ஜரிகை வைத்த பட்டு துணிகளால் மூடப்பட்டிருந்த சோஃபா, நாற்காலிகள், மேசை ஆகியவை சுவர்கள் அருகே வைக்கப்பட்டிருந்தன. பூச்சிகளிலிருந்து பாதுகாக்க மெல்லிய மஞ்சள் காகிதத்தால் மூடப்பட்ட தங்கமுலாம் பூசப்பட்ட ஒரு விளக்கு கூரையின் மத்தியிலிருந்து தொங்கியது. டேவிட்சன் வரவில்லை. அவர் கவர்னரை பார்க்க சென்றிருக்கிறார் என்றால் திருமதி டேவிட்சன். நான் நினைக்கிறேன் அவருடன் உணவருந்திய பின் வருவார். ஒரு உள்ளூர் சிறுமி அவர்களுக்கு இறைச்சி உணவு கொண்டு வந்தாள். சற்று நேரம் கழித்து வியாபாரி அவர்களுக்கு விரும்பியதெல்லாம் கிடைக்கிறதா என்று பரிசோதிக்க வந்தார். மிஸ்டர் ஹார்ன், எங்களுடன் இன்னும் ஒரு ஜீவன் இங்கே தங்கியிருக்கிறார்கள் இல்லையா என்றார் டாக்டர் மாக்ஃபேல். அவள் ஒரு அறையை எடுத்துக்கொண்டாள், அவ்வளவுதான் என்று பதிலளித்தாள் வியாபாரி. அவளுக்கென்று தனியாக உணவு ஏற்பாடு செய்து கொண்டாள். அவர் அந்த 2 பெண்களையும் மரியாதையாகவும் பணிவாகவும் பார்த்தார். அவளை கீழே தங்க வைத்திருக்கிறேன். அவளால் உங்களுக்கு ஒரு தொந்தரவும் இருக்காது. படகில் இருந்தவள் தானே என்றாள் திருமதி மாக்ஃபேல். ஆமா மேடம், அவள் 2வது கேபினில் இருந்தாள். ஏபியாவிற்கு போகிறாள். கேஷியர் பதவி அவளுக்காக காத்து கொண்டிருக்கிறது. ஓ. வியாபாரி போன பின்பு மாக்ஃபேல் சொன்னார், அறைக்குள்ளே சாப்பிடுவது அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும் என்று நான் நினைக்கவில்லை. 2வது கேபினில் இருந்தவள் என்றால் அதுதான் சரி. அவள் யார் என்று எனக்கு சரியாக தெரியவில்லையே என்றாள் திருமதி டேவிட்சன். கப்பல் அதிகாரி அவளை இங்கே கூட்டிக் கொண்டு வந்த போது நான் அங்கே இருந்தேன். அவள் பெயர் தாம்சன். நேற்றிரவு அந்த கப்பல் அதிகாரியுடன் நடனமாடிய பெண் இல்லையே அவள் என்றாள் திருமதி டேவிட்சன். அவள்தான் என்று நினைக்கிறேன் என்று திருமதி மாக்ஃபேல். அவள் என்னவாக இருப்பாள் என்று நான் அப்பொழுது யோசித்தேன். மிகவும் முற்போக்கானவளாக தெரிந்தாள். நல்ல பாணி அல்ல என்றாள் திருமதி டேவிட்சன். அவர்கள் மற்ற விஷயங்கள் பற்றி பேச ஆரம்பித்தார்கள். அன்று அதிகாலையில் துயில் எழுந்திருந்ததால் அவர்கள் உணவுக்கு பின்பு பிரிந்து சென்று தூங்க போனார்கள். விழித்து பார்த்தபோது ஆகாயம் இன்னும் சாம்பல் நிறமாக இருந்தாலும் மேகங்கள் தாழ்வாக தொங்கிய போதும் மழை பெய்யவில்லை. விரிகுடாவின் பக்கவாட்டில் அமெரிக்கர்கள் கட்டியிருந்த நெடுஞ்சாலையில் அவர்கள் நடைபயிற்சி செய்தார்கள். திரும்பி வந்த போது டேவிட்சன் அப்போதுதான் வந்திருப்பதை கண்டார்கள். நாம் இங்கே 2 வாரம் தங்க வேண்டியிருக்கும் என்றார் அவர் எரிச்சலுடன். நான் இதை பற்றி கவர்னருடன் விவாதித்தேன். ஆனால் ஒன்றும் செய்வதற்கில்லை என்று அவர் சொல்லிவிட்டார். மிஸ்டர் டேவிட்சன் வேலைக்கு திரும்புவதற்கு மிகவும் ஆவலாக இருக்கிறார் என்றால் அவருடைய மனைவி அவரை பதற்றத்துடன் பார்த்து கொண்டே. நாங்கள் 1 வருடமாக இங்கு இல்லை என்றார் அவர் வராந்தாவில் அங்கும் இங்கும் நடந்து கொண்டே. மிஷன் தான் உள்ளூர் மிஷனரிகளை பார்த்து கொள்கிறார்கள். அவர்கள் காரியங்களை சரியாக கவனிக்காமல் தவற விட்டு விடுவார்களோ என்று எனக்கு பதட்டமாக இருக்கின்றது. அவர்கள் நல்லவர்கள்தான். அவர்களை பற்றி நான் ஒன்றும் சொல்லவில்லை. அவர்கள் கடவுளுக்கு பயந்தவர்கள், பக்திமான்கள், உண்மையான கிறித்துவர்கள். அவர்களுடைய கிறித்துவம் தங்களை கிறித்துவர்கள் என்று சொல்லுபவர்களை வெட்கப்பட வைக்கும். ஆனால் பரிதாபகரமான விஷயம், அவர்களிடம் ஆற்றல் இல்லை.
ஒரு நிலைப்பாட்டை ஒரு தடவை அவர்கள் எடுப்பார்கள், ஒரு நிலைப்பாட்டை 2 தடவை எடுப்பார்கள். ஆனால் எல்லா நேரத்திலையும் அவர்களால் ஒரு நிலைப்பாட்டை எடுக்க முடியாது. உள்ளூர் மிஷனை ஒரு மிஷனரியின் பொறுப்பில் விட்டுவிட்டால் அவர் என்னதான் நம்பிக்கையானவராக இருந்தாலும் நாளடைவில் அவர் தவறுகளை அனுமதித்து விடுவார். மிஸ்டர் டேவிட்சன் அமைதியாக நின்றார். உயரமான மெலிந்த தோற்றத்தில் வெளிரிய முகத்திலிருந்து மின்னும் கண்களில் அவர் ஒரு அற்புத வடிவமாகவே இருந்தார். அவரது நேர்மையான உணர்வு அவர் சைகைகளில், ஆழமான அவரது குரலில் நிதர்சனமாகவே வெளிப்பட்டது. என்னுடைய வேலை சீராக இருக்க வேண்டும் என்று எதிர்பார்ப்பவன். நான் செயல்படுவேன், உடனடியாகவே செயல்படுவேன். மரம் அழுகி போனால் அதை வெட்டி நெருப்பில் தான் போட வேண்டும். மாலையில் அவர்களின் கடைசி உணவான உயர்ந்த தேநீர் உணவை முடித்தவுடன் அவர்கள் சாப்பிடும் அறையில் உட்கார்ந்த போது பெண்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள். டாக்டர் மார்க்ஃபீல்ட் பைப்பில் புகைத்துக் கொண்டிருந்தார். அந்த மிஷனரி தீவுகளில் தன் வேலையை பற்றி அவர்களுக்கு சொல்லிக் கொண்டிருந்தார். நாங்க அங்கே சென்றபோது அவர்களுக்கு பாவ உணர்வு என்பதே கிடையாது. அவர்கள் தெய்வ கட்டளைகளை ஒவ்வொன்றாக மீறிக்கொண்டிருந்தார்கள். தப்பு செய்கிறோம் என்ற உணர்வே அவர்களுக்கு இல்லை. நான் நினைக்கிறேன் அதுதான் என்னுடைய வேலையில் மிகவும் கஷ்டமான விஷயம் என்று. அவர்களுக்கு புனித கேடு பற்றிய பய உணர்வை ஊட்டுவது. டேவிட்சன் தன் வருங்கால மனைவியை சந்திப்பதற்கு 5 வருடங்களுக்கு முன்பு சாலமன்ஸில் வேலை பார்த்திருந்தார் என்பது ஏற்கனவே மார்க்ஃபீல்ட் தம்பதியருக்கு தெரிந்திருந்தது. அவள் சீனாவில் தேவாலய ஊழியராக இருந்திருந்தாள். பாஸ்டனில் நிகழ்ந்த ஒரு தேவாலய ஊழியர்களின் மாநாட்டில் விடுமுறையின் போது கலந்து கொண்ட சமயத்தில்தான் இருவருக்கும் பழக்கம் ஏற்பட்டது. திருமணம் முடிந்தவுடன் அவர்கள் அந்த தீவுகளில் நியமிக்கப்பட்டார்கள். அங்கேதான் அவர்கள் நீண்ட காலமாக பணிபுரிந்திருக்கிறார்கள். மிஸ்டர் டேவிட்சனோடு கொண்ட உரையாடல்களிலிருந்து அவர்களுக்கு ஒரு விஷயம் தெளிவாக பிரகாசமாக புரிந்தது. அது அந்த மனிதரின் அசைக்க முடியாத தைரியம். அவர் ஒரு மருத்துவ மத போதகர். தீவுகளில் ஏதேனும் ஒன்றுக்கு அவர் எந்நேரமும் அழைக்கப்படலாம். குளிர்காலத்தில் புயலடிக்கும் பசிபிக்கில் திமிங்கல படகு கூட பாதுகாப்பானது இல்லை. ஆனால் அடிக்கடி அவர் படகில் அழைக்கப்படுவார். அது பெரியதொரு அபாயம். நோயோ அல்லது விபத்தோ எந்த சூழ்நிலையிலும் அவர் தயங்கியதே இல்லை. பல தடவை இரவு முழுவதும் உயிருக்காக அவர் போராடியிருக்கிறார். பல தடவை திருமதி டேவிட்சன் அவர் அவ்வளவுதான் என்று கைவிட்டிருக்கிறார். சில நேரங்களில் போக வேண்டாம் என்று நான் அவரை கெஞ்சிருக்கிறேன் என்றாள் அவள். அல்லது வானிலை சரியாகும் வரையாவது பொறுத்திருந்து செல்லுங்கள் என்று சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவர் கேட்க மாட்டார். ரொம்ப பிடிவாதக்காரர். ஒரு தடவை முடிவெடுத்தால் எதுவும் அவரை மாற்ற முடியாது. கடவுள் மேல் நம்பிக்கை வைப்பதற்கு எனக்கு பயமாக இருந்தால் எப்படி உள்ளூர்வாசிகளிடம் கடவுள் மேல் நம்பிக்கை வையுங்கள் என்று சொல்ல முடியும் என்று குரல் உயர்த்தி சொன்னார் டேவிட்சன். எனக்கு பயமில்லை, எனக்கு பயமே இல்லை. கஷ்டம் வரும்போது அவர்கள் என்னை கூப்பிட்டால் சாத்தியம் என்றால் நான் நிச்சயம் வருவேன் என்று அவர்களுக்கு தெரியும். நான் கடவுளின் பணியை செய்ய போகும்போது அவர் என்னை கைவிட்டு விடுவார் என்று நினைக்கிறீர்களா? காற்று அவர் ஆணையில்தான் வீசுகிறது. அலைகள் அவரது வார்த்தையில்தான் ஆடுகின்றன, சீறி பாய்கின்றன. டாக்டர் மார்க்ஃபீல்ட் ஒரு பயந்தாங்கொலி. குண்டுகள் அகழிகளில் வீசப்படுவதில் அவர் தன்னை பழக்கிக் கொள்ளவில்லை. நவீனமயமான சிகிச்சை அறையில் காயங்களுக்கு கட்டுப்போட்டு அறுவை சிகிச்சை செய்த போதெல்லாம் நடுநடுங்கும் கையை கட்டுப்படுத்த அவர் எடுத்த முயற்சியினால் அவர் புருவத்திலிருந்து வியர்வை கொட்டி அவரது கண்ணாடியை மங்கலாக்கியது. அந்த மத போதகரை பார்த்தபோது அவர் லேசாக நடுங்கினார்.
நான் பயந்ததே இல்லை என்று சொல்ல எனக்கும் ஆசைதான் என்றார் அவர். கடவுளை நம்புகிறேன் என்று நீங்கள் சொல்ல வேண்டும் என்பது என்னுடைய ஆசை என்று பதிலடி தந்தார் மிஷனரி. ஆனால் ஏதோ ஒரு காரணத்தினால் அன்று சாயங்காலம் மிஷனரியின் சிந்தனைகள் அவரும் அவரது மனைவியும் ஒன்றாக சேர்ந்து தீவுகளில் செலவழித்த அந்த ஆதிகாலத்திற்கு திரும்பிச் சென்றன. சில நேரங்களில் திருமதி டேவிட்சனும் நானும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்வோம். அப்பொழுது கன்னங்களில் கண்ணீர் வழியும். ராப்பகலாக நாங்கள் விடாமல் வேலை செய்தோம். எந்த முன்னேற்றத்தையும் நாங்கள் அடையாதது போல தோன்றியது. அப்பொழுது மட்டும் அவள் இல்லை என்றால் நான் என்ன செய்திருப்பேன் என்று எனக்கு தெரியவில்லை. என் இதயம் சோர்ந்த போதெல்லாம், நான் அவநம்பிக்கையின் அருகில் இருந்த போதெல்லாம் அவள்தான் எனக்கு தைரியம் கொடுத்தாள், நம்பிக்கை கொடுத்தாள். திருமதி டேவிட்சன் தான் செய்து கொண்டிருந்த வேலையை உற்று பார்த்தாள். அவளின் மெல்லிய கன்னங்களில் லேசான சிகப்பு குடியேறியது. தன்னால் பேச முடியும் என்ற நம்பிக்கை அவளுக்கு இல்லை. எங்களுக்கு உதவ யாருமே இல்லை. நாங்கள் தனியாக இருந்தோம். எங்கள் ஜனங்களிடமிருந்து ஆயிரக்கணக்கான மைல்கள் தாண்டி இருள் சூழ நாங்கள் இருந்தோம். நான் களைத்து போய் உடைந்து போன போதெல்லாம் அவள் தன்னுடைய வேலையை ஒதுக்கி வைத்து பைபிளை எடுத்து எனக்கு வாசித்து காட்டுவாள். அப்பொழுது குழந்தையின் இமைகளில் தூக்கம் வந்து குடியேறுவது போல ஒரு நிம்மதி எனக்குள் வரும். கடைசியில் அவள் பைபிளை மூடும்போது சொல்வாள், அவர்களே வேண்டாம் என்றாலும் நாம் அவர்களை காப்பாற்றுவோம். கடவுள் மீது எனக்கு மறுபடியும் ஒரு பலமான நம்பிக்கை வரும். அப்பொழுது நான் சொல்வேன், ஆமாம், கடவுளின் உதவியோடு நாம் அவர்களை காப்பாற்றுவோம். அவர் மேஜை அருகே வந்து நின்றார். அது பேச்சாளனின் மேஜை என்பது போல. அதில் பாருங்கள், அவர்கள் இயல்பிலேயே கெட்டு போனவர்கள். அதனால் அவர்களுடைய கொடூரத்தை அவர்களால் புரிந்து கொள்ள முடியவில்லை. இயல்பான செயல்கள் என்று எதையெல்லாம் அவர்கள் செய்கிறார்களோ அவையெல்லாம் பாவங்கள் என்று நாங்கள் காண்பிக்க வேண்டியிருந்தது. இல்லற துரோகம் செய்வதும், பொய் சொல்வதும், திருடுவதும் மட்டுமில்லை, உடலை காண்பிப்பதும், நடனமாடுவதும், தேவாலயத்திற்கு போகாததும் கூட பாவம்தான் என்று அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டியிருந்தது. ஒரு பெண் தன் மார்பை காண்பிப்பதும், ஒரு ஆண் டவுசர் அணியாமல் இருப்பதும் பாவம் என்று சொன்னோம். எப்படி என்று டாக்டர் மேக்ஃபேல் ஆச்சரியத்துடன் கேட்டார். அபராதம் போட்டோம். ஒரு செயல் பாவம் என்று மக்களுக்கு புரிய வைப்பதற்கு ஒரே வழி, அதை செய்தால் அவர்களை தண்டிப்பதுதான். தேவாலயத்திற்கு வரவில்லை என்றால் அபராதம் போட்டேன். நடனமாடினால் அபராதம் போட்டேன். சரியாக ஆடை அணியவில்லை என்றால் அபராதம் போட்டேன். நான் கட்டணம் விதித்திருந்தேன். ஒவ்வொரு பாவத்திற்கும் தண்டனை பணம் செலுத்துவது அல்லது வேலை செய்வது. கடைசியில் அவர்களுக்கு புரிய வைத்தேன். ஆனால் பணம் கட்ட மாட்டோம் என்று அவர்கள் சொல்லவில்லையா? எப்படி சொல்ல முடியும் என்றார் மிஷனரி. மிஸ்டர் டேவிட்சன் எதிர்த்து நிற்க முயல்பவன் தைரியமான மனிதனாக இருக்க முடியும் என்றால் அவரது மனைவி உதடுகளை இறுக்கியவாறு. டாக்டர் மாக்ஃபேல் டேவிட்சனை கலவரமான கண்களால் பார்த்தார். இதுவரை கேட்டது அவருக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஆனால் தன் கண்டனத்தை தெரிவிக்க அவர் தயங்கினார். கடைசி நடவடிக்கையாக நான் அவர்களை தேவாலய உறுப்பினர் பொறுப்பிலிருந்து வெளியேற்றி விடுவேன். அவர்கள் வருத்தப்பட மாட்டார்களா? லேசாக புன்னகைத்து கைகளை தேய்த்து கொண்டார் டேவிட்சன். அவர்களால் கொப்பரை தேங்காயை விற்க முடியாது. மனிதர்கள் மீன் பிடிக்கும் போது அவர்களுக்கு அதில் பங்கு கிடைக்காது. கிட்டத்தட்ட ஒரு பட்டினி நிலைதான். ஆமாம், என் நடவடிக்கையால் அவர்கள் ரொம்பவே வருத்தப்பட்டார்கள். அவருக்கு ஃப்ராட் ஆல்சனை பற்றி சொல்லுங்கள் என்றாள் திருமதி டேவிட்சன். மிஷனரி தன் நெருப்பு கண்கள் டாக்டர் மாக்ஃபேல் மீது பதித்தார். ஃப்ராட் ஆல்சன் ஒரு டானிஷ் வியாபாரி. அந்த தீவுகளில் பல வருடமாக குடியிருந்தவன். ரொம்ப பெரிய பணக்காரன்.
நாங்கள் அங்கே போனபோது அவனுக்கு எங்களை பிடிக்கவில்லை. ஏனென்றால் அவன் எப்பொழுதுமே தன்னுடைய பாணியிலேயே தான் எல்லாவற்றையும் செய்வான். உள்ளூர்வாசிகள் விற்கும் கொப்பரை தேங்காய்க்கு அவன் இஷ்டம் போல விலை கொடுப்பான். அதை பொருட்களாகவும் விஸ்கியாகவும் கொடுப்பான். அவனுக்கு உள்ளூரை சேர்ந்த மனைவி இருந்தாள். ஆனால் அவளிடம் அவன் விசுவாசத்துடன் இல்லை. அவன் ஒரு குடிகாரன். திருந்துவதற்கு அவனுக்கு வாய்ப்பு தந்தேன். ஆனால் அவன் அதை பயன்படுத்தி கொள்ளவில்லை. அவன் என்னை பார்த்து சிரித்தான். டேவிட்சன் தனது கடைசி வார்த்தைகளை சொல்லும்போது குரல் ஆழமாக சன்னமாக இறங்கியது. 1 நிமிடம் அல்லது 2 நிமிடம் அவர் மௌனமாக இருந்தார். அந்த மௌனம் அபாயத்தை சுமந்து கனமாக இருந்தது. 2 வருடத்தில் அவன் பாழாகிவிட்டான். 25 வருடமாக சம்பாதித்து சேமித்து வைத்திருந்த எல்லாவற்றையும் அவன் இழந்துவிட்டான். நான் அவனை நொறுக்கிவிட்டேன். கடைசியில் அவன் என்னிடம் ஒரு பிச்சைக்காரனாக வந்தான். சிட்னிக்கு போவதற்கு உதவுமாறு என்னிடம் கெஞ்சினான். அவன் மிஸ்டர் டேவிட்சனை பார்க்க வந்தபோது, நீங்கள் அதை பார்த்திருக்க வேண்டுமே என்றாள் மிஷனரியின் மனைவி. ரொம்ப அழகான அதிகாரமான ஒரு ஆளாக இருந்தவன் அவன். அவன் பாதியாய் இழைத்துவிட்டான். உடம்பில் நடுக்கம். திடீரென்று கிழவனாகிவிட்டான். அரூபமான ஒரு பார்வையோடு டேவிட்சன் இரவுக்குள் வெறித்தார். மறுபடியும் மழை பெய்து கொண்டிருந்தது. திடீரென்று கீழிருந்து ஒரு சத்தம் கேட்டது. டேவிட்சன் திரும்பி தன் மனைவியை விசாரிப்பது போல பார்த்தார். அது ஒரு கிராம்போனில் சத்தம். கரடுமுரடான உச்சஸ்தாயிலான சத்தம். இழுவையான கீதம் மிதந்து வந்து கொண்டிருந்தது. என்ன அது என்று கேட்டார் அவர். திருமதி டேவிட்சன் கண்ணாடியை மூக்கில் சரி பண்ணி அழுத்தமாக வைத்துக் கொண்டாள். 2ஆம் வகுப்பு பயணி ஒருவர் இந்த வீட்டில் ஒரு அறையில் இருக்கிறார். அங்கிருந்துதான் வருகிறது என்று நினைக்கிறேன். அவர்கள் அமைதியாக அவதானித்தார்கள். இப்பொழுது நடனமாடும் சத்தம் கேட்டது. பின் இசை நின்றது. பாட்டில் மூடிகள் உடைப்படும் சத்தமும் உற்சாகமான உரையாடலில் சுருதியேறிய குரல்களும் கேட்டன. அவள் தன் கப்பல் நண்பர்களுக்கு பிரியாவிடை விருந்து கொடுக்கிறாள் என்று நினைக்கிறேன் என்றார் டாக்டர் மாக்ஃபேல். கப்பல் 12 மணிக்கு கிளம்புகிறது இல்லையா? டேவிட் ஒன்றும் சொல்லாமல் தன் கைகடிகாரத்தை பார்த்தார். தயாரா என்று அவன் தன் மனைவியிடம் கேட்டார். அவள் எழுந்து வேலையை ஒதுக்கி வைத்தாள். ஆமாம், தயார் என்று நினைக்கிறேன் என்று பதிலளித்தாள். ரொம்ப சீக்கிரமாய் படுக்கைக்கு போகிறீர்கள் இல்லையா என்றார் டாக்டர். நிறைய வாசிக்க வேண்டியிருக்கிறது என்று விளக்கினாள் திருமதி டேவிட்சன். நாங்கள் எங்கே இருந்தாலும் இரவு படுக்கைக்கு போகும் முன்பு பைபிளில் ஒரு அத்தியாயமாவது வாசிப்போம். அதை விளக்க உரைகளோடு வாசித்து விவாதிப்போம். அது மனதிற்கு ஒரு அற்புதமான பயிற்சி. 2 ஜோடிகளும் இரவு வணக்கம் சொல்லிக் கொண்டனர். டாக்டர் மாக்ஃபேலும் திருமதி மாக்ஃபேலும் தனித்து விடப்பட்டனர். 2-3 நிமிடங்களுக்கு அவர்கள் ஒன்றும் பேசிக்கொள்ளவே இல்லை. நான் போய் சீட்டுக்கட்டை எடுத்துக்கொண்டு வரலாம் என்று நினைக்கிறேன் என்றார் டாக்டர் இறுதியில். திருமதி மாக்ஃபேல் அவரை சந்தேகத்துடன் பார்த்தாள். டேவிட்சன் தம்பதியோடு கொண்ட உரையாடல் அவளுக்குள் ஒரு அசௌகரிய உணர்வை ஏற்படுத்தியிருந்தது. டேவிட்சன் தம்பதி எந்த நேரத்திலும் திரும்பி வரலாம். அதனால சீட்டு விளையாடாமல் இருப்பது நல்லது என்று சொல்ல அவள் விரும்பவில்லை. டாக்டர் மாக்ஃபேல் சீட்டுக்கட்டை எடுத்து வந்தார். அவர் அதை பொறுமையோடு விரித்து வைப்பதாக அவள் லேசான குற்ற உணர்வோடு கவனித்தாள். கீழிருந்து ஆட்டம் பாட்டமான கொண்டாட்டத்தின் சத்தம் தொடர்ந்து வந்தது. அடுத்த நாள் நன்றாக இருந்தது. பாக்கோவில் 2 வார வெறுமையில் தள்ளப்பட்டிருந்த மாக்ஃபேல் தம்பதியர் சூழலை நல்ல விதமாக பயன்படுத்திக் கொள்ள ஆரம்பித்தனர். கப்பல் சரக்கு மேடைக்கு சென்றனர். தங்கள் பெட்டிகளிலிருந்து புத்தகங்களை எடுத்து வந்தனர். கப்பற்படை மருத்துவமனையின் தலைமை மருத்துவரை போய் பார்த்தார் டாக்டர் மாக்ஃபேல். அவரோடு நோயாளி படுக்கைகளை சுற்றி பார்த்தார். தம்பதியர் கவர்னர் அலுவலகத்திற்கு சென்று தங்கள் அறிமுக சீட்டுகளை விட்டு வந்தனர். சாலையில் போகும்போது மிஸ் தாம்சன் எதிரே வந்தாள்.
டாக்டர் தன் தொப்பியை கழட்டினாள். அவள் அவரை பார்த்து குட் மார்னிங் டாக்டர் என்றாள். ஆனந்தமான சத்தமான குரலில் முந்தைய நாள் போலவே இப்பொழுதும் உடை உடுத்திருந்தாள். அதே வெள்ளை ஃப்ராக், அதே பளபளப்பான உயர் குதிகால்கள் கொண்ட பூட்ஸ், அவற்றின் உச்சியில் துருத்திக் கொண்டிருக்கும் அதே கொழுத்த கால்கள், இவையெல்லாம் அந்த வித்தியாசமான இடத்தில் வினோதமான வஸ்துகளாக இருந்தன. அவள் சரியாக உடை உடுத்தவில்லை என்று நான் நினைக்கிறேன் என்றாள் திருமதி மாக்வேல். ரொம்பவும் கீழ்த்தரமாக இருக்கிறது. அவர்கள் வீட்டுக்கு போனபோது அவள் வராந்தாவில் வியாபாரியின் கருத்த குழந்தையோடு விளையாடிக் கொண்டிருந்தாள். அவளிடம் ஒரு வார்த்தை பேசு என்று டாக்டர் மாக்வேல் மனைவியிடம் முணுமுணுத்தாள். அவள் இங்கே தனியாக இருக்கிறாள். அவளை ஒதுக்குவது இரக்கமற்றது. திருமதி மாக்வேலுக்கு கூச்சமாக இருந்தது. ஆனால் கணவன் சொன்னதை செய்யும் பழக்கமுடையவள் அவள். நாம் ஒரே வீட்டில்தான் குடியிருக்கிறோம் என்று நினைக்கிறேன் என்றாள் அவள் முட்டாள்தனமாக. ஒற்றை குதிரை லாயத்தில் இதுபோல் திணிக்கப்பட்டு கிடப்பது மோசமானது என்று பதிலளித்தாள் மிஸ் தாம்சன். அவர்கள் சொல்கிறார்கள், எனக்கு இங்கே அறை கிடைத்தது பெரிய அதிர்ஷ்டம் என்று. இங்கே உள்ளூர் வீட்டில் வசிப்பதை நான் விரும்பவில்லை. ஆனால் அப்படித்தான் செய்ய வேண்டியிருக்கிறது. ஏன் இங்கே விடுதி இல்லை என்று எனக்கு தெரியவில்லை.